சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று முன்தினம் முதல் கனமழை பெய்து வருகிறது. கல்வராயன் மலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் 6 நீரோடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வாழப்பாடி அருகே புழுதிக்குட்டை ஆனைமடுவு அணை 67.25 அடி நீர்மட்டம் கொண்டது. தொடர் மழையால் அணையின் நீர்மட்டம் 65.35 அடியை எட்டியது. அணை நிரம்பிய நிலையில் அணைக்கு இரண்டாவது நாளாக வினாடிக்கு 3558 கன அடி தண்ணீர் வருகிறது. அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து வினாடிக்கு 3522 கன அடி உபரி நீர் வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஆத்தூர் அருகே பாப்பநாயக்கன்பட்டியில் உள்ள கரியக்கோயில் அணை 52.49 அடி நீர்மட்டம் கொண்டது. தற்போது அணையின் நீர்மட்டம் 50.52 அடியை எட்டியது. அணை முழுவதும் நிரம்பிய நிலையில் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 975 கன அடியாக உள்ளது. தொடர்ந்து அணையிலிருந்து வினாடிக்கு 975 கன அடி தண்ணீர் உபரி நீராக வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. கரியக்கோயில் மற்றும் ஆனைமடுவு அணைகளிலிருந்து 4500 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் வசிஷ்ட நதியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. ஆனைமடுவு அணையிலிருந்து வினாடிக்கு 1522 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. அதேபோல் கரியக்கோயில் அணையிலிருந்து 170 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு ஆனைமடுவு அணையில் 100 மில்லிமீட்டர் மழையும் கரியக்கோயில் அணை பகுதியில் 149 மில்லிமீட்டர் மழையும் பதிவானது. இதனால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் இரண்டாவது நாளான இன்று அணையிலிருந்து வினாடிக்கு 4500 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் வசிஷ்ட நதியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. ஆற்று பகுதிகளில் கடந்து செல்லக்கூடாது, ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.